ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 10th அன்றைக்கி தான் எடுத்தேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா என்னுடைய பர்த்டே. சரி, ஓகே, நம்ம காலையில் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். ஆனால் எந்த கோயிலுக்குன்ட்டு ஒன்றும் முடிவு பண்ணலை. சாப்பிட்டு முடிச்சுட்டு முடிவு பண்ணிக்கலான்ட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா மயிலாப்பூரில் இருக்க கபாலீஸ்வரர் கோயிலுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஆப்பமும் சாம்பாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் ரெடியாகி கிளம்பிட்டோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டே அதுமா என்னோடய ஹஸ்பண்டும் ஃப்ரீயாக இருந்தார். சரி, ஓகே, நம்ம அவ்வளோ தொலைவு கோயிலுக்கு கிளம்பி போயிடலாம். அந்த கோயிலுக்கெல்லாம் ஈஸ்வரர் கோயிலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளாம் நினச்சாலாம் போக முடியாது. ஈஸ்வரர் நினச்சா தான் நம்ம போய் அவரை போய் பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் நாங்கள் அன்றைக்கி போகணுன்னு இருக்குது முடிவு பண்ணி நாங்கள் திடுதிப்புன்னு தான் பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். அதாவது முன்னாடியே எது பிளான் பண்ணாலும் எங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. திடீர்னு பிளான் பண்ணுறோம் பார்த்திங்களா, அதுதான் எங்களுக்கு நடந்திருக்கு. வாழ்க்கையில் நானும் நிறைய முறை பார்த்துட்டோம். எதிர்பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செய்யும்போது அது நடக்காமல் போகும்போது நம்மளுக்கு ஏமாற்றமாக இருக்கும். ஆனால் திடுதிப்புன்னு நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அப்படி தான் அன்றைக்கி கிளம்பணும். எனக்கு ஒரு சந்தோஷமாக ஆயிடுச்சு. நம்ம பர்த்டே அதுமா ஈஸ்வரரை போய் பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. இதனுடைய கோபுரமே பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். உள்ளேயும் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய கோயிலாக இருக்கும். நீங்களும் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ போய் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நான் எந்த கோயிலுக்குமே போகல. ஏன்னா அவர் வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டு இருந்ததுனால நான் எந்த கோயிலுக்குமே போகாமல் வீட்லேயே தான் இருந்தோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா, அதாவது நம்மளுக்கு இன்றைக்கி இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காதுன்றதுக்கு என் வாழ்க்கையில் நிறைய விஷயம் அந்த மாதிரி நடந்திருக்குங்க. போன வருஷம் இருந்த மாதிரி இந்த வருஷம் என்னுடைய பர்த்டே நான் செலிப்ரேட் பண்ணலை. இந்த வருஷம் எதிர்பார்க்காத அளவு தான் நான் செலிப்ரேட் பண்ணேன். இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கோயிலுக்கு வந்தது அவ்வளோ மனசு திருப்தியாக இருந்தது. இந்த கோயிலுக்கு பேக் சைடு பார்த்திங்கன்னா பெரிய குளம் இருக்குது. அங்கேயும் போய் பசங்க பார்க்கணுன்னாங்க. சரி, போய் பார்த்துட்டு சுவாமியை நல்லா கும்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். கொடிக்கம்பத்தாண்ட விழுந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் போய் ஒரு ரவுண்டு கோயிலை ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பணும். சுற்றும் போதே பார்த்திங்கன்னா பசங்க நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலுக்குள்ளே தான் சுவாமியை பார்க்கறதுக்கு தான் ரஷ் அதிகமாக இருந்தது, தவிர வெளியில் அந்தளவுக்கு ரஷ் இல்லை. அதனால் ஃப்ரீயாகவே பசங்க விளையாடிக்கிட்டு வந்தாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா தலை வச்ச மரம் இருக்குது. எங்களுக்கு பார்க்குறதுக்கே அது ஆச்சரியமாக இருந்தது. இந்த புன்னைவநாதர் கோவிலுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த மரம் பெருசாக இருக்குது. அது இல்லாமல் மாடுலாம் அங்கே வளர்க்குறாங்க. அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். பார்த்தா அன்னதானம் போட்டிருந்தாங்க. வெஜிடபிள் ரைஸ் தான் போட்டிருந்தாங்க. எல்லோரும் ஒரு பிளேட் வாங்கி அங்கேயே லஞ்சை ஃபினிஷ் பண்ணிட்டோம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. லஞ்ச் ஃபினிஷ் பண்ணிவிட்டு வெளியே ஐபேக்கோ ஐஸ்கிரீம் பார்லருக்கு தான் போகணும். பசங்களும் கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் ரொம்ப வருஷமாக கேட்டுட்டு இருந்தேன் போகணுன்ட்டு. ஆனால் இன்றைக்கி எனக்கு சர்ப்ரைஸாக அவர் கூட்டிகிட்டு போனார். ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. அங்கே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டியான ஐஸ்கிரீம்ஸ்லாம் இருந்தது. இது தேஜியோட ட்ரீட். அம்மா கேக் வாங்கி தரணுன்னாங்க, அதனால் ஐபாக்கா வாங்கி தந்தாச்சு. நம்ம கேக் வெட்டுறதை விட இது மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. இவா ஊட்டு. ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு? சூப்பர். உங்களுக்கு எப்படி இருக்கு ஐஸ்கிரீமு? சூப்பர். எல்லோரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புனோம். வீட்டுக்கு போனால் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தாங்க பசங்க. என்ன தேஜேஷ்? அம்மாக்கு அந்த பர்த்டே கொடுத்தம்மா, உங்களுக்கு தான் என்னுடைய பர்த்டே கிஃப்ட். அது சூப்பராக இருக்கே. தேங்க்யூ. தேங்க்யூ அப்பு. நீ என்னப்பா செஞ்ச? ஐ வாவ், சூப்பர் சூப்பர் ஐவா. கிஃப்ட் மாதிரி அப்படி தரக்கிற மாதிரி
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். அவ்வளோதானா? இன்னொன்று இருக்கு. இன்னொன்று வேறு இருக்கா? 2 கிஃப்டா? பாருப்பா. என்னது? புஷ்ஷா? படிச்சு பாருங்க. ஹாப்பி பர்த்டே. Happy birthday. May each and every moment of your special day be filled with the same joy and happiness you brings the others. சூப்பர்டா அப்பு. 2 பேருக்குமே தேங்க்ஸ். ஓகேவா? தேஜு சூப்பராக வச்சுக்கடா தேஜு. 2 பசங்களுமே வந்து எனக்கு gift கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு தெரியாமல் இந்த டிராயிங் எல்லாம் வரைஞ்சிருக்கானுங்க. ரொம்ப ஹாப்பியாக போச்சு என்னுடைய பர்த்டே. இந்த வருஷம் பர்த்டே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போச்சுங்க எனக்கு.